அம்னோ பேராளர்கள் எழுந்து நின்று அன்வாருக்கு மரியாதை செலுத்தினர். 6 மாநிலங்களின் தேர்தல். அஞ்சல் வாக்களிப்புக்கு ஜூன் 15 முதல் பதிவு ஆரம்பம். சர்ச்சையான நகைச்சுவை பேச்சாளரின் MH37 வீடியோவை அகற்றியது டிக்டாக். தாய் தாக்கப்பட்டு மரணம், மகள் மருமகனுக்கு தடுப்பு காவல் நீட்டிப்பு. அதிகமாக சத்தம் போட்டதால் குழந்தையை அடித்து சித்திரவதையா, தாயின் காதலன் கைது. வணக்கம். அம்னோ பேராளர் மாநாட்டில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கு பேராளர்கள் எழுந்து நின்று கைத்தட்டி மரியாதை தெரிவித்தனர். தமது அரசியல் பயணத்தை தொடங்கிய இடத்திற்கு அன்வார் வந்துள்ளார் என அம்னோவின் நிரந்தர தலைவர் தான்ஸ்ரீ படாருடின் அமீருடின் வர்ணித்தார். இந்த மர்டேகா அரங்கத்தில்தான் நாட்டின் மரியாதைக்குரிய தலைவராக அன்வார் தன்னை உருவாக்கி கொண்டார் என படாருடின் கூறியதோடு பேராளர்கள் அனைவரும் எழுந்து நின்று அன்வாருக்கு மரியாதை தெரிவிக்கும்படி கேட்டுக்கொண்டார். நாட்டை மேம்படுத்துவதற்காக அன்வாரும் அம்னோவும் ஒன்றிணைந்துள்ளதாக அம்னோவின் தலைவர் டத்தோஸ்ரீ டாக்டர் அஹ்மத் ஜயீத் அமிடி தெரிவித்தார். 1/4 நூற்றாண்டு காலம் பிரிந்திருந்த பின் இப்போது மீண்டும் நாங்கள் இணைந்திருக்கிறோம். நாட்டின் மேம்பாட்டிற்காக நமது போராட்டத்தை தொடர்வதற்கு நாங்கள் ஒன்றிணைந்துள்ளோம் என தமது கொள்கையுரையில் ஜஹீத் சுட்டிக்காட்டினார். 2016ஆம் ஆண்டு அம்னோவில் இடைநீக்கம் செய்யப்பட்ட பின் அக்கட்சியிலிருந்து வெளியேறிய டத்தோஸ்ரீ ஷாஃபி அப்டாலும் மீண்டும் அம்னோ மாநாட்டின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மாய்காவின் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் மற்றும் தேசிய முன்னணியின் உறுப்பு கட்சி தலைவர்களும் அம்னோ மாநாட்டின் தொடக்க விழா நிகழ்வில் கலந்து கொண்டனர். கெடா, பினாங்கு, ஸ்லாங்கூர், நெகிரி சிம்பிலான், கிளாந்தான், தெலுங்கானா ஆகிய 6 மாநிலங்களில் நடைபெறவிருக்கும் மாநில தேர்தலுக்கு அஞ்சல் வழி வாக்களிக்க விரும்பும் உள்நாடு மற்றும் வெளிநாட்டில் உள்ள வாக்காளர்களுக்கான பதிவு நடவடிக்கை ஜூன் 15ஆம் தேதி முதல் தொடங்குகிறது. தங்களின் பதிவை இணையம் வாயிலாக செய்து கொள்ளலாம் என தேர்தல் ஆணையத்தின் செயலாளர் டத்தோ இக்மால்ருடின் இஷாக் அறிவித்துள்ளார். இதனிடையே அஞ்சல் வழி வாக்களிப்பு பதிவுக்கு MySPR கணக்கு வைத்திருப்பது அவசியமாகும். அப்படி இல்லையெனில் உடனடியாக MySPR கணக்கிற்கு பதிந்து கொள்ள அறிவுறுத்துகின்றது தேர்தல் ஆணையம். பேரா தஞ்சோங் மாலிமில் உள்ள சுல்தான் இட்ரிஸ் பல்கலைக்கழகத்தில் இம்மாதம் 4ஆம் தேதி பரதநாட்டிய கலைக்கழகத்தின் ஏற்பாட்டில் முத்தமிழ் விழா மிகவும் விமரிசையாக நடைபெற்றது. மாணவர்களின் திறனை சோதிக்கும் களமாக விளங்கியதோடு இந்திய சமூகத்தின் பிரச்சனைகள் குறித்து பேசும் ஒரு மாநாடாகவும் அந்நிகழ்ச்சி அமைந்திருந்தது. சுல்தான் இட்ரிஸ் பல்கலைக்கழக மாணவர்கள் மட்டுமின்றி மலேசிய அறிவியல் பல்கலைக்கழக மாணவர்களும் அதில் கலந்து சிறப்பித்தனர். வருங்காலங்களில் முத்தமிழ் விழா இன்னும் பல அங்கங்களை உள்ளடக்கியிருக்கும் என நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய முத்தமிழ் விழாவின் இயக்குனர் உதயவேலன் லிங்கன் தெரிவித்தார். அதோடு நிகழ்ச்சியில் திரளாக வந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். முன்னதாக பரதநாட்டிய கலை கழகத்தின் நிறுவனர் கணேசன் இவ்விழாவை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். திங்கட்கிழமை 12ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் புதிய புகையிலை மசோதாவை ஆதரிக்குமாறு பினாங்கு பயணீட்டாளர் சங்கம் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. அண்மையில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட தலைமுறை முடிவு விளையாட்டு GEG மசோதா ஆபத்தான நடத்தையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் புகையிலை பொருட்களின் தீங்குகளிலிருந்து புதிய தலைமுறையினருக்கு பாதுகாப்பை வழங்குவதற்கும் முன்கூட்டியே அரசாங்கம் மேற்கொண்ட சரியான முயற்சியாக கருதப்படுகிறது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கைரி ஜமாலுடினால் ஜூலை 27 அன்று முதல் வாசிப்புக்காக தாக்கல் செய்யப்பட்ட GEG மசோதா 2007ஆம் ஆண்டு பிறந்த தனிநபர்கள் மற்றும் அதற்கு பிறகு புகைப்பிடித்தல், வாங்குதல் அல்லது புகையிலை பொருட்கள் அல்லது புகைப்பிடிக்கும் சாதனங்களை வைத்திருப்பதற்கு தடை விதிக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவதில் இந்த மசோதா தோல்வியுற்றால் நம் நாட்டில் ஆயிரக்கணக்கானோர் புகைப்பிடிக்கலாம் அல்லது இந்த எண்ணிக்கை மேலும் உயரலாம் என பினாங்கு பயணீட்டாளர் சங்கத்தின் புகைப்பிடித்தல் எதிர்ப்பு அதிகாரி N. சுப்பாரா வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் மசோதா நிறைவேற்றப்பட்டால் புகையில்லாத நாடாக மலேசியா தனது முதல் படியில் இருக்கும் என அவர் குறிப்பிட்டார். காணாமல் போன MH37 விமானம் குறித்து நகைச்சுவை பேச்சாளர் ஜோஸ்ரின் சியா பதிவிட்டிருந்த சர்ச்சைக்குரிய காணொலியை டிக்டாக் அகற்றியுள்ளது. அதனை டிக்டாக் சமூக ஊடகத்தின் பேச்சாளர் ஒருவர் உறுதிப்படுத்தியுள்ளார்.
ஜோஸ்லின் சியாவின் அந்த வீடியோ சமூக வழிகாட்டுதலை மீறியுள்ளதாலும் வெறுப்புணர்வை தூண்டக்கூடிய உள்ளடக்கத்தை கொண்டிருப்பதாலும் அது டிக்டாக்கில் இருந்து நீக்கப்பட்டதாக அவர் கூறியிருக்கின்றார். மேலும் பொது அமைதிக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் உள்ளடக்கங்களை டிக்டாக் ஒருபோதும் அனுமதிக்காது என குறிப்பிட்டுள்ளார். மலேசியாவின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் காணாமல் போன MH370 சூழியம் விமானம் குறித்து ஜோஸ்லின் வெளியிட்ட அவமதிக்கும் கருத்துகள் அந்த வீடியோவில் இடம்பெற்றிருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஜோஸ்லின் சியாவின் டிக்டாக் கணக்கை பார்வையிட்ட போது அந்த வீடியோ காணப்படவில்லை. ஆக கடைசியாக ஏப்ரல் 26 அவர் பதிவிட்ட மற்றொரு வீடியோவை மட்டுமே அங்கு காண முடிகிறது. இதனிடையே ஜோஸ்லின் சியாவின் இந்த செயலுக்காக சிங்கப்பூர் சார்பாக மன்னிப்பு கேட்டுக்கொண்டுள்ளார் சிங்கப்பூரின் வெளியுறவு அமைச்சர் விவியன் பாலகிருஷ்ணன். அதே சமயத்தில் ஜோஸ்லின் சியா இனிமேல் ஒரு சிங்கப்பூரியரே கிடையாது. பிறரை அவமானப்படுத்துவதையும் துன்புறுத்துவதையும் சிங்கப்பூர் அரசாங்கம் ஒருபோது அனுமதித்ததில்லை. ஜோஸ்லினின் கூற்று சிங்கப்பூரை பிரதிபலிக்கவில்லை என கூறியிருக்கின்றார் மலேசியாவுக்கான சிங்கப்பூர் தூதர் வனு கோபாலமேனன். கொலம்பியாவின் அனைத்துலக தாக்குதல் ஆட்டக்காரர் ரடாமேல் ஃபால்காவ் தற்சமயம் ஜோஹரில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதனால் அவர் மலேசிய லீக்கில் லீகா எம் விளையாடுவார் என்ற ஊகம் வலுத்து வருகிறது. ஃபால்காவின் வருகை குறித்து ஜேடிடி அணியின் உரிமையாளர் துன்கு இஸ்மாயில் சுல்தான் இப்ராஹிம் தனது இன்ஸ்டாகிராம் சமூக பக்கத்தில் பகிர்ந்துள்ளதோடு அந்த 37 வயது ஆட்டக்காரர் ஹரிமாவ் ஸ்லாத்தான் ஜெர்சியை விரைவில் அணிவார் எனவும் கோடிக்காட்டியுள்ளார். ஃபால்காவ் கையெழுத்திட்ட கொலம்பியா அணி ஜெர்சியை அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் புகைப்படம் ஒன்றை ஜோஹர் பட்டத்து துன்கு இஸ்மாயிலும் தனது இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளார். உலக தரம் வாய்ந்த தாக்குதல் ஆட்டக்காரர்களில் ஒருவராக ஃபால்காவ் திகழ்கிறார். லாலிகா கிளப்பான ராயோ வயக்கானோவுக்கும் ஃபால்கோவுக்கும் இடையிலான ஒப்பந்தம் இம்மாத இறுதியில் முடிவுக்கு வருகிறது. அதனால் ஃபால்கோவையே ஒப்பந்தம் செய்யும் முயற்சியில் துன்கு இஸ்மாயில் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக அண்மையில் ஸ்பெயினின் ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருந்தது. வயதான தாய் ஒருவர் தாக்கப்பட்டு மரணமடைந்தது தொடர்பில் அவரது மகள் மற்றும் மருமகனுக்கு எதிராக தடுப்பு காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இம்மாதம் 1 பிரிலிஸ் காங்கார் தமான் சுப்பாகா புதேவில் தாக்கப்பட்டு அந்த மாது உயிரிழந்தது தொடர்பில் கணவன் மனைவி ஆகிய இருவரின் காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு எதிரான விசாரணை மேலும் 6 நாட்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளதாக மேஜிஸ்ட்ரேட் சித்தி நூர் ஹலிசா முகமது அலி தெரிவித்திருக்கின்றார். தனது காதலியின் 23 மாத குழந்தையை மிக மோசமாக அடித்து சித்திரவதை செய்ததாக நம்பப்படும் ஆடவன் ஒருவனை போலீசார் கைது செய்துள்ளனர். சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட 31 வயது ஆடவன் ஸ்தாப்பாக் ஜிஞ்சாங்கில் உள்ள ஓர் அடுக்குமாடி குடியிருப்பில் இக்குற்றத்தை புரிந்ததாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. அக்குழந்தை முதுகு, வாய் மற்றும் கண்களில் பலமாக தாக்கப்பட்ட காணொலி ஒன்று சமூக வலைதளத்தில் வைரலானதை தொடர்ந்து அந்த ஆடவன் மேல் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டதாக வங்சா மஜு மாவட்ட காவல்துறை துணைத் தலைவர் டி சரலாதன் கூறியுள்ளார். குழந்தை அதிகமாக சத்தம் போட்டுக் கொண்டிருந்ததை பொறுத்துக் கொள்ள முடியாமல் அந்த ஆடவன் அக்குழந்தையை துன்புறுத்தியதாகவும் தாய் அடிப்பதை நிறுத்தும்படி கேட்டுக்கொண்டும் அவ்வாடவன் தொடர்ந்து இக்குற்றத்தை புரிந்ததாக தெரிய வந்துள்ளது. தாக்கப்பட்ட குழந்தை தற்போது கோலாலம்பூர் பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறது. மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு வணக்கம் மலேசியாவோடு இணைந்திருங்கள். எங்கும் எப்போதும் வணக்கம் மலேசியா. நான் கிஷேந்திரன் மியாண்டி.